காசாவை நாலாபுறமும் சுற்றி வளைத்திருக்கிறது இஸ்ரேல். அது மட்டுமல்ல, பல வழிகளிலும் தாக்குதல் நடத்தி வருகிறது. அதிலும் குறிப்பா தரைவழி தாக்குதலை தொடுக்க தற்போது தயாராயிட்டு வருது இஸ்ரேல் ஆணவம். அதுக்காக டேங்கர்களையும் மற்ற இராணுவ வாகனங்களையும் எல்லா எல்லை பகுதிகளையும் நிறுத்தியிருக்கு. இதனால எந்த பகுதியை நோக்கி போறது அப்படின்னு தெரியாம காசாவினர் விழிப்பிதுங்கி தவித்து வருகிறார்கள். ஐநா நடத்தக்கூடிய பல்வேறு முகாம்களையும் அவர்கள் போயிருக்கிறார்கள். காசாவுடைய மேற்கு கரை, காசாவுடைய மத்திய பகுதி என அனைத்து பகுதிகளிலும் இந்த இராணுவ நிலை தயாராக இருக்கிறது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம பார்த்தோம்னா காசாவுடைய மிகப்பெரிய மருத்துவமனையில் தாக்குதல் நடத்தியது. இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இப்போ என்ன கூடுதல் தகவல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த இமேஜஸை நீங்கள் பாருங்க. இதில் இருக்கக்கூடிய இதெல்லாம் இஸ்ரேல் கொடுத்துருக்கக்கூடிய தகவல்கள். இதெல்லாம் இந்த மருத்துவமனைக்கு உள்ள, அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த மருத்துவமனைக்கு உள்ளேயே இது போன்ற அமைப்புகளை இஸ்ரேல் ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது ஹமாஸ் ஏற்படுத்தி இருப்பதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி இருக்கிறது. அதனுடைய இமேஜஸை நம்ம பார்க்கிறோம். இது உள்ள இருந்து டிஸ்கஷன் நடத்த, இந்த தாக்குதல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்காக டிஸ்கஷன் பண்ணப்பட்ட இடமாமாம் இது. அதே போல அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த படங்களையும் நம்ம இஸ்ரேல் வெளியிட்டு இருக்குது. இந்த ஷீஃபா ஹாஸ்பிட்டல் இங்கதான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதெல்லாம் ஒட்டுமொத்த வரைபடம். இந்த வரைபடம் தான் இங்க இருக்கு. அப்படி இந்த காசா ஸ்ட்ரிப்ல எங்க இருக்கு அப்படின்னு இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாஹூ வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த இமேஜஸ், இந்த படங்கள், அந்த விஷுவல்ல வரக்கூடிய படங்கள் இதெல்லாம் இதை சுத்தி இந்த கோடு போட்டிருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லா பதுங்கு குழிகள், சுரங்கங்கள் இருப்பதாகவும், இதற்கு உள்ளாக இந்த ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளாரவே இதற்கு மிகப்பெரிய சுரங்கங்கள்லாம் வச்சு அதன் வழியாக நடந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ரைட். அடுத்த படத்தை நீங்க பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த இடங்கள்ல இருக்கு அப்படின்னு, இதற்குள்ளாக எப்படி அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு அப்படிங்கிறத இஸ்ரேல் ராணுவம் வெளியிட்டு இருக்கக்கூடிய அடுத்த இமேஜ் இது. இந்த அல்-ஷிஃபா ஹாஸ்பிட்டல்ல தான் இப்போ இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினாங்க இல்லையா? இதை சுத்தி இந்த பகுதிகளில் மிக முக்கியமாக இந்த பகுதிகளில் எல்லாமே பதுங்கு குழிகள் இருப்பதாகவும், இந்த பதுங்கு குழிகள்லாம் இப்போ அட்டாக் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. இந்த இடத்துல தான் இப்போ கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக குண்டு போட்டிருக்கு இஸ்ரேல். இப்போ இந்த முக்கியமான பகுதிகளுக்கு கீழே அந்த பதுங்கு குழிகள், சுரங்கங்கள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ரைட். இதுல சுரங்கங்களுக்கு செல்லக்கூடிய எல்லா பாதைகளையும் அழித்து விடுவதாகவும் இஸ்ரேல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இஸ்ரேலுடைய செய்தி தொடர்பாளர் நேற்று நேரலையில என்ன சொன்னார்னா, தங்களுடைய நாட்டினரை பிணை கைதிகளை வச்சிருக்கக்கூடிய ஹமாஸ் உடனடியாக அந்த 239 பேரையும் விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை விடலை அப்படின்னா கடைசி ஹமாசியன் வரக்கூடிய வரைக்கும் இந்த தாக்குதல் தொடரும் அப்படின்னு அவர் எச்சரிச்சிருக்கிறாரு. இதுக்கிடையில ஹமாஸ் ஒரு 3 பிணை கைதிகளை விடுவிச்சிருக்காங்க அப்படின்னு இப்ப நம்ம தகவலை பார்க்கிறோம். ஆனா இந்த தாக்குதல் ஹாஸ்பிட்டலோட மட்டும் இல்லாம ஹாஸ்பிட்டல் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களை நோக்கி போயிட்டே இருக்குது. அதை இஸ்ரேல் ஒரு காரணமா இப்ப சொல்லியிருக்கு. அதுதான் இப்ப ரீசன்ட் டெவலப்மெண்ட்டை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.